இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பட்டாணி குழம்பு வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது வந்து பச்சை பட்டாணி குருமா வந்து செய்ய போகிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ஸ்டைலில் வந்து நான் எப்படி செய்கிறேன்னு காமிக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது எதுக்குன்னா தோசைக்கும் நல்லாயிருக்கும், இட்லிக்கும் நல்லாயிருக்கும். ஸோ இட்லிக்கு தான் நான் இப்போ செய்ய போகிறதோ. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்க்ரீடியன்ஸ் எடுத்துக்கிறேன்னா டமாட்டா, ஆனியன், தேங்காய், தென் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, அந்த தென் கொத்தமல்லி ரெண்டு எடுத்துருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மா வந்து எப்போ ஆக்சுவலி எப்போனா வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி அந்த மாதிரி டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து நான்வெஜ் வந்து செய்வாங்க. நானும் எங்கள் அக்கா வந்து பார்த்திங்கன்னா பியூர் வெஜிடேரியன். ஸோ எங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து இது வந்து பார்த்திங்கன்னா அந்த லைக் இன்னும் இது வந்து உங்களுக்கு வந்து நான்வெஜ் டேஸ்ட் வந்து தெரியல, நீங்கள் வந்து சாப்பிட மாட்டேன்றீங்க இல்லையா, ஸோ இது வந்து சாப்பிட்டு பாருங்கோ உங்களுக்கு வந்து நான்வெஜ்னால் என்னன்னு தெரியும் அது மாதிரிலாம் சொல்லுவாங்க. பட் ஸ்டில் நாங்கள் வந்து சாப்பிட்றது கிடையாது. பட் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப பிடிக்கும், எங்கள் அக்காக்கும் பிடிக்கும் எனக்கும் பிடிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா ஸ்டைல் வந்து ரெசிபி வந்து நான் செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் போட்டுக்கலாம். ஸோ ஆயில் வந்து கொஞ்சமாக போட்டுக்கிறேன். ஸோ அவ்வளோ போதும். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா ஆனியன் வந்து போட்டுக்கிட்டோம். ஏன்னா சோம்பு, சோம்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த நான் கொஞ்சமாக சீரகம் கூட ஆட் பண்ணுறேன். சீரகம் குட் ஃபார் டைஜஷன். சீரகம் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து வதங்கிட்டோம். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து பண்ணிகிட்டே இருக்கும். எல்லாம் வந்து வதங்கட்டும். அதுலாம்